திடீரென மழை வெள்ளம் சூழ்ந்ததால் அசாம் மாநிலத்தின் நீர் மின் நிலைய கட்டடத்தின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. அசாமின் உராங்சோ பகுதியில் வடகிழக்கு மின் கழகத்துக்கு சொந்தமான நீர் மின் நிலையம் செயல்படுகிறது. மேகாலயா பகுதியில் கனமழை பெய்ததால் பெருகி வந்த வெள்ளம் நீர் மின் நிலையத்தின் அணைக்கட்டு பகுதியில் நுழைந்தது. இதனால் நீர் மின் நிலையத்தின் கட்டடத்தின் ஒரு பகுதி சேதமடைந்தது. எனவே வெள்ள நீரை அகற்றுவது குறித்து அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளனர்.